Hello everyone, welcome to my channel. சின்னதாக ஏதாவது ஒரு கார்ட்போர்ட் எடுத்துக்கோங்க. அதோட எட்ஜஸ்லாம் கட் பண்ணிவிட்டு ரவுண்ட் ஷேப் வரைஞ்சிக்கோங்க நடுவில். அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி இந்த கிராஃப்ட் ரஃப் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கேன். வேணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கலர் பேப்பரில் இந்த மாதிரி சர்க்கிளாக வரைஞ்சிட்டு அப்புறம் டேப் போட்டு ஒட்டிடுங்க. இப்போ நம்ம அந்த சர்க்கிள் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் மொத்தம் 9 பீஸ் செஞ்சேன். உங்களுக்கு விருப்பமான அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம அதோட சென்டரில் கட் பண்ணிக்கலாம். அப்புறம் அது ஒரு கோம் மாதிரி மடக்கி டேப் போட்டு ஒட்டிடலாம். டேப் வந்து ஃப்ரண்ட் சைட் பேக் சைடு ரெண்டு சைட்லையுமே ஒட்டணும். இப்போ நம்ம அந்த கார்ட்போர்ட் ரவுண்டுக்குள்ளே பேப்பரை வச்சுட்டு சுற்றி டேப் போட்டு ஒட்டலாம். அப்போ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இதே மாதிரி பின்பக்கத்துக்கும் செய்யணும் நம்ம. இதுக்கப்புறம் நம்ம ஏதாவது பேப்பர் அது மேலே ஒட்டிக்கலாம். நான் பிங்க் கலர் பேப்பர் ஒட்டியிருந்தேன். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் ஒட்டிக்கோங்க. இப்போ நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வரும்.